அன்னியோஹசேயோ மக்களே, யூகேல இருக்கிற குப்பை வண்டி பத்தி இன்னைக்கு வீடியோல பார்க்க போறோம். குப்பை வண்டியை பார்க்கறதுக்கு முன்னாடி என்னென்ன டஸ்ட்பின்லாம் இருக்கு நீங்க பார்க்கலாம். ஒரு வீட்லயும் 2 பெரிய பின் இருக்கும். ஒன்னு கிரே பின், இன்னொன்னு கிரீன் பின். கிரீன் பின்ல வெறும் கார்டன்ல வர்ற வேஸ்ட் மட்டும் தான். இந்த குப்பையாளருக்கு தனியா பே பண்ணும் கவுன்சிலுக்கு. கிரே பின்ல எந்தெந்த பொருள்லாம் ரீசைக்கிள் பண்ண முடியாதோ அதை போடணும். வீக்லி ஒரு வாட்டி தான் இந்த கார்பேஜ் எல்லாத்தையும் கலெக்ட் பண்றதுக்கு 2 ட்ரக் வரும். அதே மாதிரி கவுன்சில் இருந்து 3 குட்டி டஸ்ட்பின், ஒரு பெரிய ப்ளூ கலர் கவர் தருவாங்க. இந்த டஸ்ட்பின்ல நம்ம வீட்டுல குப்பை சேர கிளாஸ் தனியா, கார்ட்போர்ட் தனியா, பிளாஸ்டிக் பாட்டில் தனியா, சாப்பாடு வேஸ்ட் தனித்தனியா சேர்த்து வச்சிடணும். இந்த குட்டி டஸ்ட்பின் ஆல்ருக்கு இந்த குப்பை வண்டி வரும். அதுல தனித்தனி பாட்டா பிரிச்சு வச்சிருப்பாங்க. எல்லா வேஸ்ட்டையும் போடுறதுக்கு அவங்க அழகா பிரிச்சு எடுத்துட்டு போயிருவாங்க. அடுத்தது பெரிய பின்ல போடுற கார்டன் வேஸ்ட், இல்லைன்னா ரீசைக்கிள் பண்ண முடியாத பொருட்களை அல்ருக்கு இந்த மாதிரி ஒரு பெரிய ட்ரக் வரும். அது அப்படியே கொத்த அந்த பின்னை தூக்கி 2 தடவை தட்டுன்னு தட்டிட்டு அந்த வண்டியும் அழகா போயிடும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப்.